ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிறச்ச கேட்டுக்கு வெளியே வந்து ரூபா 2 கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்ன வாங்கி சாப்பிட்ருக்கோம்? ஏன் இப்படி புதிராக பேசுகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? தேன் மிட்டாய் வாங்க சாப்பிட்லாம். நான் போய் தேன் மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸ்நாக்ஸு இல்லை, அதனால் நான் போய் தேன் மிட்டாய் வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தேனி மிட்டாய் வச்சுலாம் ஒரு வீடியோ போடுறியா அப்படின்னு கேட்காதீங்க. கையில் இருக்கிற ரூபா 2 வச்சு போயிட்டு தேனி மிட்டாய் தான் வாங்க முடிஞ்சது. என்ன பண்ணுறது? நாளைக்கு வந்து நான் ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்க்கு நான் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், சரிங்களா? ரொம்பவே அழகான இருக்கும் அந்த பிளேஸு. இப்போ வந்து நம்ம தேனி மிட்டாய் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், பெரிய சைஸாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்கும். நெல்லிக்காய் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். இதே பெரிய சைஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். பேக்கெட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதுதான் இன்றைக்கி ஸ்நாக்ஸு. சரி, ஓகே, பாய். உங்கள் எல்லாருக்குமே ஹாவ் அ நைஸ் டே. இது ஒரு வீடியோவான்னு கேட்டுறாதீங்க. நாளை வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்க்கு போகலாம், சரிங்களா? திரும்ப சொல்கிறேன். ஓகே, பாய்.